ஹே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஸ்னோவில் சிக்கியிருக்கு. நம்ம காரை தான் மீட்க போகிறோம். பாருங்க, இது ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கு. இதுதான் நம்ம அழகாக எடுத்து விடணும். எடுத்து விட்டால் தான் இன்றைக்கி நம்ம எங்கன்னா வெளியே கூட போக முடியும். அட்லீஸ்ட் சாட்டர்டே சண்டே வெளியே போகணுன்னா கார் எடுத்தால் தான் நம்மளால் மற்ற எங்கன்னா போக முடியும். பார்க்கலாம் இருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்க, நான் எடுக்கும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்னோ ஸ்டார்ம் முடிஞ்சு ஒரு நாள் ஆச்சு. சரி, நாளைக்கு கார் எப்படி இருக்குது, கவர் ஆகிருக்குன்னு பார்த்தா ஒரு 4 இன்ச் அளவுக்கு ஸ்னோ ஃபுல்லாக கவர் ஆகிருக்குங்க. போய் நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோட ஃபுட் அளவுக்கு முட்டிக்கால் அளவுக்கு இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணிட்டு சொல்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு எதுவும் பெருசாக எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு இல்லை. நாங்கள் எங்கள் தோசா பேன் தான் எடுத்து வந்திருக்கோம். வில் சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க வாங்க, எக்யூப்மெண்ட் இதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. இது மட்டும் க்ளீன் பண்ணால் போதும் இல்லை? It will come out, right? Okay. Okay, first we'll do this. But still, it needs to be come flat, right? It will come, right? Okay, this portion we need to clean. இந்த அட்லீஸ்ட் இதை மட்டும் க்ளீன் பண்ணியிருக்கேன். இது நம்ம எடுக்க வந்துன்னு நினைக்கிறேன். We'll see. ஐயோ, முட்டி உள்ள போயிடுச்சுங்க. ஓ, இதுக்குள்ள போய் ஈஸியா இருக்கு. இவ்வளோ ஸ்லோ இருக்கு. பரவாயில்ல, இந்த பூட் நல்லா ஒர்க் ஆகுது. எப்படி? சரிங்க, பாதி கிளீன் பண்ணியாச்சு. என் ஃப்ரெண்டை சொல்லி எதுக்கு சொல்லியிருக்கேன் காரை. பாத்தீங்கன்னா தெரியும். You can come back. Yes, straight you need back. Yeah, come. Yeah, exactly, that's it. No, don't rotate your straight. Come straight. Straight. பாத்தீங்கன்னா தெரியும் முன்னாடி ஒரு சுத்தி. ஓகே. சரிங்க, கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்து வச்சு காரை. ஜஸ்ட் நம்ம வந்து காரோட இதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு we can start. நான் தான் ஒன்றும் பெருசாக க்ளீன் பண்ண தேவையில்லை. இட்ஸ் ஓகே, ஐ திங்க். சைட் glasses you want to clean it? You want to clean the mirrors? I think we are good. We can go, I think. So wipers